ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சென்னை வாழ் மக்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, பள்ளத்தில் வாழக்கூடிய மக்கள் தன்னுடைய கார்களை இருக்கிறதுலே ரொம்ப எக்ஸ்பென்சிவான பொருள்னால் அது கார் தான் இல்லையா? ஸோ போன இயர் வரைக்கும் அந்த காரை சேஃப்டி பண்ண முடியாமல் நிறைய மழையில் வெள்ளத்துலலாம் அடித்து ரொம்பவே டேமேஜ் ஆகி ரொம்ப பொருள் சேதம் அடைஞ்சிருச்சு. ஸோ அதனால இந்த தடவை மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வாகனங்களை சேஃபாக வச்சுக்கிறதுக்காக சென்னை வேளச்சேரி மேம்பாலத்தில் எல்லோரும் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அதை தான் நீங்கள் இப்போ எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபார் மோர் வீடியோஸ்க்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.